என்னாச்சு? ஏன் ரொம்ப டல்லாக இருக்க தாமஸ்? அப்பாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஏன் என்னாச்சு? ஹார்ட் அட்டாக். இந்த வாரத்துலேயே 2 தடவை. இப்போ எப்படி இருக்காரு? பரவாயில்ல. நந்திதா, நான் வந்துட்டு உனக்கு சொல்லணும். சொல்லு. அப்பாவுக்கு இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னும் ஒரு தடவை அட்டாக் வந்தாலும் அம்மா ரொம்ப பயந்துருக்காங்க. கிறிஸ்டினான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் பிரச்சனை வரும் பார்த்துக்கலாம் தான் நினச்சேன். அப்பா அம்மா திட்டினாலும் அடித்தாலும் பரவாயில்ல, பட் இப்படி படுத்துட்டாரே அவர். எனக்கு ஒன்றுமே புரியல நந்திதா. நீ வேணா பாரு, எங்கேயோ ஒரு நாள் அழப்போறேன் நான் அசிங்கமா. அப்போ தெரியும் உனக்கு. கவலைப்படாத தாமஸ், உங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆகாது. காமாரு தாமஸ், உன் டென்ஷன் கன்ஃபியூஷன் எனக்கு புரியுது. நானும் இந்த மாதிரி ஆகும்னு நினைக்கல, பட் என்ன பண்ணுறது? நான் உண்மையிலேயே உன் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் தாமஸ். உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆகலைன்னா நானே உங்கள் வீட்டுக்கு வந்து அவரோட பேசிப்பேன். எப்போவுமே சிரிச்சிட்டே இரு தாமஸ். உங்கள் அம்மா அப்பாவையும் எப்பயுமே சிரிக்க வச்சுட்டே இரு. கிறிஸ்டினாவே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அதுக்கு நான் இன்விடேஷன்லாம் அனுப்பிச்சு கடுப்பேத்தாது. அப்புறமா கல்யாணத்துக்கு வந்து கலாட்டா பண்ணுவேன். முடிஞ்சா ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு வை. என்னால் இனிமேல் சிரிக்க முடியாது நந்திதா. நான் சிரிச்சா அவனை அழ வச்ச கில்ட்டி ஃபீலிங் என்னை சாவடிச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு சொல்கிறது கூட அசிங்கமாக இருக்குது. நெவர் டாக் டு மீ. நினைவிருக்கிறதா அன்பே? அன்று விழியோடு விழி மோதி விளையாடுவோமே. நீ வெட்கத்தில் தவித்து நொடிபொழுதில் என் விழி தவிர்த்து தோற்றுப்போவாய் எப்பொழுதும். இன்றும் அதே விழிகள் அதே விளையாட்டு, ஆனால் தோற்றுக்கொண்டிருப்பது மட்டும் நான். காரணம் நீ நிழற்படத்தில், என் விழிகள் நீர்ப்படலத்தில்.
இரவில் எல்லோருக்கும் தூக்கம் வரும், நமக்கு மட்டும் கூடவே துக்கமும். நினைவுகளில் மட்டும் அல்ல, இப்பொழுதெல்லாம் கனவுகளிலும் சோகம்தான். இருக்கட்டும், நம் சோகம் கூட நமக்கு எப்பொழுதும் சுகம்தான். அது நம் பெற்றோர்களின் சந்தோஷம் அல்லவா? ஊராரின் வாழ்க்கைக்கு உப்புச்சப்பாய் உபயோகப்படுமா? சொல்லட்டும், நம் கண்கள் கடலளவு கண்ணீர் சிந்த தயார்.